வணக்கம் நண்பர்களே, டெம்பிள் லைஃப் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். உறவு கண்டு இகழாமல் அதன் பெருமை கண்டு போற்ற வேண்டும் என்பதே கூர்ம அவதாரத்தின் நோக்கம். பணிவு கொண்டு மலை சுமந்த கூர்மமூர்த்தி பார்க்கடலிலிருந்து அனைத்தையும் மீட்டு கொடுத்தார். பார்க்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு அரக்கர்களை அழிக்க பல்வேறு அவதாரங்களை எடுத்துள்ளார். ஆனால் அவர் எடுத்த கூர்ம அவதாரம் யாரையும் அழிப்பதற்காக அல்ல, மேருமலையை மத்தாக கடையும் போது அதை தாங்கி நிற்பதற்காக எடுத்த அவதாரமாகும். ஆனி மாத கிருஷ்ணபக்ஷத்தில், அதாவது தேய்பிறை துவாதசி தேதியில் திருமால் கூர்ம அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. பகவான் மகாவிஷ்ணு 10 அவதாரங்களை எடுத்துள்ளார். அதில் முதலாவதாக அவர் எடுத்த அவதாரம் மச்ச அவதாரம். நீரில் வாழும் மீனாக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு இரண்டாவதாக நீரிலும் நிலத்திலும் வாழும் ஆமையாக, அதாவது கூர்மமாக அவதாரம் எடுத்தார். பார்க்கடலில் அமிர்தம் பெறுவதற்காக தேவ அசுரர்களுக்கு உதவி செய்தார். அதே மகாவிஷ்ணுதான் அமிர்தம் கிடைத்தவுடன் பகிர்ந்து கொடுப்பதற்காக மோகினியாக அவதரித்தார். ஆமை அற்புதமான உயிரினம் என்பதை அவர் ஆமையாக அவதரித்தார் என்கின்றன புராணங்கள். தசாவதாரத்தில் இரண்டாவது அவதாரம் கூர்மாவதாரம். மகாவிஷ்ணுவின் பிற அவதாரங்கள் யாவும் தீயவர்களை அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரங்களாகும். ஆனால் கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காமல் பார்க்கடலில் இருந்து பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்குவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரமாகும். கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காமல் பார்க்கடலில் இருந்த பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்குவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரமாகும். தேவலோகத்து பெண்ணொருத்தி மகாலட்சுமி கொடுத்த மலர் மாலையை தனது வீணையில் சுற்றி கொண்டு பிரம்மலோகம் வழியாக சென்றாள். அப்போது வழியில் தூர்வாச முனிவரை சந்தித்தாள். அவரை வணங்கியவள் தன்னிடம் உள்ள மாலையை அவரிடம் கொடுத்தாள். அதை பெற்றுக்கொண்ட முனிவர் அந்த மாலையுடன் தேவலோகம் நோக்கி சென்றார். எதிரே தேவேந்திரன் யானை மீது அமர்ந்து வந்து கொண்டிருந்தான். அவனிடம் அந்த மலர் மாலையை கொடுத்தார் முனிவர். தேவேந்திரனோ அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி யானையின் தலையில் வைத்தான். யானையோ தன் துதிக்கையால் அந்த மாலையை எடுத்து கீழே போட்டு காலால் மிதித்தது. தூர்வாசருக்கு கடும் ஆத்திரம் வரவே லக்ஷ்மி தேவியின் பிரசாதத்தை அவமதித்ததால் 3 உலகங்களிலும் லக்ஷ்மி கடாட்சம் அழியட்டும் என சாபமிட்டார். இந்திரன் பதறிப்போய் முனிவரின் காலில் விழுந்தான். ஆனால் தூர்வாசர் கண்டுகொள்ளவில்லை. லக்ஷ்மி கடாட்சம் இல்லாததால் உலகமே வறுமையில் ஆழ்ந்தது. இதனை அறிந்த அசுரர்கள் தேவேந்திரனின் கோட்டைக்குள் புகுந்து போரிட்டனர். போரில் அசுரர்கள் வீழ்ந்தாலும் அசுர குருவான சுக்கராச்சாரியாரின் சஞ்சீவி மந்திரத்தால் அவர்கள் மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தார்கள். ஆனால் தேவர்களில் இறந்தவர்களை உயிர்ப்பிக்க வழியில்லை. இதனால் தேவர்களின் எண்ணிக்கை குறைந்தது. இதனை கண்ட தேவேந்திரன் பிரம்மன் தயவை நாடினான். பிரம்மன் மகாவிஷ்ணுவிடம் தேவேந்திரனை அழைத்து சென்றார். அதற்கு விஷ்ணுவோ அமிர்தம் பருகினால் மட்டுமே சாகாவரம் பெற முடியும் என்றார். அதற்கு பார்க்கடலை கடைய வேண்டும் என்றும் ஆலோசனை சொன்னார். அசுரர்களை உதவிக்கு அழைத்த தேவர்கள் அவர்களுக்கும் அமிர்தம் தருவதாக கூறினர். வாசுகி பாம்பை கயிறாக்கி மேருமலையை மத்தாக்கி கடைந்தனர். அசுரர்கள் தலைப்பகுதியிலும் தேவர்கள் வாழ்பகுதியிலும் பிடித்து கொண்டனர். மலை அசையவே இல்லை. உடனே மகாவிஷ்ணு ஆமையாக உருமாறி கடலுக்கடியில் சென்று மலையை தன் முதுகில் சுமந்தார். பார்க்கடலில் இருந்து வரியாக பல பொக்கிஷங்கள் வந்தன. அதிலிருந்து பல நல்லவைகளை தேவர்கள் கைப்பற்றி கொண்டனர். மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை மணந்தார். காமதேனு, ஐராவதம், கற்பகம் ஆகிய பல பொருட்கள் தேவர்களிடம் சென்றன. வருணி, சுராதேவி, அழகு மங்கையர்களை அசுரர்கள் கைப்பற்றினர். கடைசியாக அமிர்த கலசம் தாங்கி தன்வந்திரி பகவான் தோன்றினார். 4 கைகளுடன் அவதரித்த இவர் கைகளில் சீந்தில் கொடி, அட்டைப்பூச்சி, அமிர்த கலசம், கதாயுதம் தரித்திருந்தார். இவர் மருத்துவர்களின் தலைவர் ஆனார். தன்வந்திரி பகவானின் கையில் இருந்த அமிர்தத்தை பெறுவதில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பலத்த போட்டி ஏற்பட்டது. அமிர்தத்தை அசுரர்கள் பருகினால் நீண்ட ஆயுள் பெற்று தேவர்களை தொடர்ந்து கொடுமைப்படுத்துவார்கள் என்பதை உணர்ந்து அதை அவர்களுக்கு கிடைக்க விடாமல் செய்ய மோகினி அவதாரம் எடுத்தார் திருமால். பகவானின் தசாவதாரத்தில் கூட நவகிரக அம்சங்கள் உண்டு. ராமன் சூரியனின் அம்சமாகவும், கிருஷ்ணன் சந்திரனின் அம்சமாகவும், வீரம் நிறைந்த நரசிம்மர் அங்காரக்கனின் அம்சமாகவும், கல்கி புதனின் அம்சமாகவும், வாமனர் குருவின் அம்சமாகவும், பரசுராமர் சுக்கிரனின் அம்சமாகவும், கூர்மம் சனியின் அம்சமாகவும், வராகம் ராகுவின் அம்சமாகவும்,
மஸ்டம் கேதுவின் அம்சமாகவும் வேத சாஸ்திரங்களிலும் புராணங்களிலும் கூறப்படுகிறது. இந்த வரிசையில் சனிக்குரியவராக கருதப்படுபவர் இன்று ஜெயந்தி நாள் காணும் கூர்மாவதார மூர்த்தி. மற்ற அவதாரங்கள் எல்லாம் தீயவர்களை அழிக்க எடுக்கப்பட்ட அவதாரங்களாகும். ஆனால் கூர்மாவதாரம் யாரையும் அழிக்காமல் பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்க துணை நின்ற அவதாரமாகும். இந்த கூர்ம அவதார மூர்த்தியை பிரார்த்தனை செய்பவர்களுக்கும் அவர் சரித்திரத்தை பயபக்தியோடு சிந்தித்து அவரை தியானம் செய்பவர்களுக்கும் சகல சம்பத்துகளும் தீர்க்க ஆயுளும் உண்டாகும். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த கூர்ம அவதார பெருமாளுக்குரிய கோவில்களைத்தான் இன்று தரிசித்து மகிழப் போகிறோம். வாருங்கள். முதலாவதாக நாம் செல்லவிருக்கும் திருத்தலம் ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ கூர்மம் என்ற ஊரில் கூர்ம அவதாரத்துக்கான கோவில் இருக்கிறது. ஆபத்து வருங்காலத்தில் ஆமை தன் உடலை ஓட்டுக்குள் இழுத்து கொண்டு தற்காத்து கொள்வதைப் போல மனிதனும் தன் ஐம்புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய் ஆகியவற்றை அடக்க பழக வேண்டும் என்பதை ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து என்கிறார் வள்ளுவர். இந்த அரிய தத்துவத்தை ஆமை அவதாரம் எடுத்ததன் மூலம் உலகுக்கு விளக்கினார் விஷ்ணு. ஆமையின் வடமொழி சொல்லே கூர்மம். ஆந்திராவில் ஸ்ரீகாகுளம் மாவட்டம் ஸ்ரீகூர்மம் என்ற ஊரில் கூர்மாவதாரத்துக்கான கோவில் இருக்கிறது. கருவறையில் ஆமை வடிவில் அருள் பாலிக்கிறார் பெருமாள். தசாவதாரத்தில் இரண்டாவது அவதாரம் கூர்மாவதாரம். மகாவிஷ்ணுவின் பிற அவதாரங்கள் யாவும் தீயவர்களை அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரங்கள். ஆனால் கூர்மாவதாரம் யாரையும் அழிக்காமல் பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்குவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரமாகும். ஸ்வேதபுரத்து அரசன் ஸ்வேதனின் மனைவி விஷ்ணு பிரியா. அவள் திருமாலின் தீவிர பக்தை. அவள் ஒரு ஏகாதசி திதி அன்று விரதமிருந்து பெருமாளுக்கு பூஜை செய்து கொண்டிருந்தாள். அப்போது ஸ்வேத மன்னன் மனைவியை காதலுடன் பார்த்தான். விரதத்தில் இருக்கும்போது மன்னன் இப்படி நடந்து கொள்கிறாரே என்று நினைத்த விஷ்ணு பிரியா திருமாலை மனதார நினைத்து கொண்டாள். அப்போது தம்பதியர் இருவருக்கும் இடையே ஒரு நதி பிரவாகம் எடுத்து ஓடியது. அதை கண்டு திடுக்கிட்ட மன்னன் அப்போதும் தாபம் குறையாமல், மாதவா, நான் இந்த ஆற்றை கடந்து என் தேவியை அடைய என்னை தாங்கி செல்லும் கூர்மமாக தாங்கள் வர வேண்டும் என்று வேண்டினான். அப்படியே திருமாலும் கூர்மமாக மாறி நதியில் மிதந்து வர பளிச்சென்று மன்னனுக்கு ஞானம் பிறந்தது. அந்த கூர்ம அவதார திருவுருவிலேயே திருமாலுக்கு அங்கு ஒரு ஆலயம் எழுப்பினான். பெருமாள் மிதந்து வந்த நதி சுருங்கி ஸ்வேத புஷ்கரிணியாக மாறியது. மேலும் ஸ்வேதபுரம் எனும் அத்தலம் அன்று முதல் ஸ்ரீ கூர்மம் என பெயர் பெற்றது. ஸ்வேத மன்னனால் கட்டப்பட்ட இவ்வாலயம் அதன் பின் வந்தவர்களால் திருப்பணி செய்யப்பட்டது. ஸ்வேத மன்னனுக்கு அருளிய திருமால் இத்தலத்தில் ஸ்ரீ கூர்ம நாயகி தாயாருடன் ஸ்ரீ கூர்மநாதராக அருள் புரிகிறார். இறைவனின் திருமுகத்தில் உள்ள திருநாமம் வெள்ளி தகட்டிலும் விழிகள் தங்கத்தாலும் வால்பகுதி சால கிராமத்தாலும் அமைய பெற்றிருக்கிறது. அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட இந்த ஆலயத்தில் ஆமைகளும் வளர்க்கப்படுகிறது. கூர்மாவதாரத்திற்கென உலகில் உள்ள பல கோவில்களில் இதுவும் ஒன்று. சுவாமி தேசிகன் இயற்றிய தசாவதார துதியில் இந்த கூர்மமூர்த்தி சனிதோஷம் தீர அருள்பவர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆமை புகுந்த வீடு உருப்படாது என்பர். கல்லாமை, இயலாமை, முயலாமை போன்ற குணங்கள் உள்ள வீட்டில் இல்லாமை என்ற ஏழ்மை புகுந்துவிடும் என்பதையே நம் மக்கள் ஆமை என்ற ஊர்வன ஜந்துவாக இருக்குமோ என நினைத்து கொண்டனர். உண்மையில் அற்புதமான ஜந்து ஆமை. ஓட்டுக்குள் தன்னை அடக்கி அமைதியாக நகர்ந்து செல்லும். இதனால்தான் திருமால் இந்த ஜந்துவை தன் அவதாரத்துக்காக தேர்ந்தெடுத்தார். இதை கூர்மம் என்பர். இதற்கு ஆந்திராவில் ஒரு கோவிலே இருக்கிறது. இத்தலம் முன்பு கூர்மலிங்கேஸ்வரம், பஞ்சலிங்க ஆத்மேஸ்வரம் எனும் பெயர்களால் அழைக்கப்பட்டு சைவாகம பூஜை விதிமுறைப்படி பூஜைகள் நடைபெற்றுள்ளது. ராமானுஜர் தனது திக்விஜயத்தின் போது இத்தலம் வந்தார். அங்கு திருமாலே சாலகிராம், அதாவது ஆமை வடிவில் அருள்வதை உணர்ந்தார். உலகோருக்கு அதை அறிய வைக்க வேண்டி அந்த ஆலயத்தின் கிழக்கு வாசல் எதிரில் கொடிமரம் அமைத்திருந்த இடத்தின் அருகில் சென்று நெடுஞ்சான் கிடையாக வணங்கி வலம் வந்தார். அவர் தெற்கு திசை நோக்கி திரும்பிய போது கருவறையில் வீற்றிருந்த கூர்மமூர்த்தியும் அத்திசை நோக்கி திரும்பி நிலை கொண்டது. கொடிமரமும் மேற்கில் திரும்பிவிட்டது. இதை கண்டு வியந்த மக்கள் அன்றிலிருந்து கூர்மமூர்த்தியை திருமாலாக எண்ணி ஆராதிக்க தொடங்கினர் என கூறப்படுகிறது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் நகரத்தில் இருந்து சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீகாகுளத்தை அடைந்து அங்கிருந்து நெடுஞ்சாலையில் அம்புக்குறியிடப்பட்ட பாதையில் 10 கிலோமீட்டர் தொலைவு சென்றால் ஸ்ரீகூர்மம் ஊருக்கான கிளைச்சாலை பிரியும். அதனுள் 3 கிலோமீட்டர் தொலைவு பயணித்தால் ஸ்ரீ கூர்மநாதர் ஆலயத்தை அடையலாம்.
ஸ்ரீகாகுளத்திலிருந்து அடிக்கடி நகர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அடுத்து நாம் செல்லவிருக்கும் திருத்தலம் சித்தூர் ஸ்ரீ கூர்மாவதார சுவாமி கோவில். நல்லவர்களை காக்கவும் தர்மத்தை நிலைநாட்டவும் யுகந்தோறும் ஸ்ரீ மகாவிஷ்ணு அவதரிக்கிறார். தர்மத்தை நிலைநாட்ட தானே நேரடியாக பூலோகத்தில் அவர் தசாவதாரங்களை எடுக்கிறார். அத்துடன் ஆழ்வார்களையும் ஆச்சாரியார்களையும் அடியார்களையும் பிறக்க செய்து அவர்கள் மூலமாகவும் தர்மத்தை நிலைநாட்ட செய்கிறார். கூர்மாவதாரம் ஸ்ரீ மகாவிஷ்ணு எடுத்த இரண்டாவது அவதாரமாகும். கூர்மாவதாரத்தில் பெருமாள் வீற்றிருக்கும் கோலத்தை ஆந்திர பிரதேசம் சித்தூர் மாவட்டத்தில் பலமனேர் அருகிலுள்ள கூர்மை என்ற கிராமத்தில் தரிசிக்கலாம். கூர்மை கிராமத்தில் கூர்ம வரதராஜ பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் மூலவரின் இடுப்பு கீழ்ப்பகுதி ஆமை வடிவத்தில் உள்ளது. 4 கரங்களுடன் பெருமாள் வீற்றிருக்கிறார். பூதேவி தாயார் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். கூர்மை கிராமம் அமைந்துள்ள ராயலசீமா பகுதி 16ஆம் நூற்றாண்டில் அந்நியர்களின் ஆட்சியில் இருந்தது. அப்போது இந்து கோவில்களின் செல்வங்களை கொள்ளையடிப்பதும் கோவில்களை சேதப்படுத்துவதும் அதிகமாக நடைபெற்றது. அக்காலத்தில் கூர்மை கிராமத்தில் வசித்தவர்கள் தங்கள் குலதெய்வமான கூர்ம வரதராஜ பெருமாள் கோவிலை காப்பதற்காக கோவில் முழுவதையும் மண்ணை கொட்டி மூடினர். மிக பெரிய மண் மேடாக மாறியது கோவில். அப்போது மூலவர் வரதராஜ பெருமாள் தனது காலடி சுவடை ஒரு கல்லில் பதித்துவிட்டு அங்கிருந்து காஞ்சிபுரத்திற்கு வந்து விட்டதாக நம்பப்படுகிறது. பிற்காலத்தில் கர்நாடகாவில் இருந்து வந்த பக்தர் ஒருவர் இந்த மண்மேட்டை விலக்கி உள்ளிருந்த கோவிலை மீட்டார். அப்போது மூலவர் விக்கிரகம் சேதமடைந்தது. தற்போது நாம் தரிசிக்கும் கூர்ம வரதராஜ பெருமாள் விக்கிரகம் அதன் பிறகு வடிவமைக்கப்பட்டதாகும். சென்னையிலிருந்து 150 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சித்தூரிலிருந்து பலமனேர் நெடுஞ்சாலையில் கூர்மம் கிராமம் அமைந்துள்ளது. அடுத்து நாம் தரிசிக்கவிருக்கும் திருத்தலம் கர்நாடக மாநிலத்தில் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கும் காவி ரங்கநாதர் கோவில். கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா மாவட்டத்தில் காவிரங்காபுரா என்ற சிறிய கிராமத்தில் சிறிய மலை மீது கூர்ம அவதாரம் அதாவது ஆமை அவதாரத்தில் எம்பெருமான் வீற்றிருக்கிறார். இவருக்கு காவி ரங்கநாத சுவாமி என்பது திருப்பெயர். ஸ்ரீ உத்பவலக்ஷ்மி என்பது தாயார் திருநாமம். காவி என்றால் கன்னடத்தில் குகை என்ற அர்த்தம். காவி ரங்காபுரா கிராமத்தில் உள்ள சிறிய மலை மீது குகை கோவிலாக இக்கோவில் அமைந்துள்ளது. 4 அடுக்குகளாக அமைந்துள்ள இக்கோவிலின் வாசலில் வெண்கலத்தால் ஆன மிகப்பெரிய கருடன் சிலை நம்மை வரவேற்கிறது. 5 அடுக்குகள் கொண்ட ராஜகோபுர வாசலை கடந்து உள்ளே சென்றால் மண்டியிட்டு வணங்கும் 2 யானை சிற்பங்கள் கவர்கின்றன. திருப்பார்கடலை கடையும் போது ஸ்ரீ மகாவிஷ்ணு மிகப்பெரிய ஆமையாக அவதாரம் எடுத்து மந்தார மலையை தாங்குவது போன்ற ஓவியம் இக்கோவில் வாயிலில் பிரம்மாண்டமாக வரையப்பட்டுள்ளது. குகை கோவிலின் கருவறைக்குள் கூர்ம அவதார திருக்கோலத்தில் காவி ரங்கநாதர் அருள் பாலிக்கிறார். வெள்ளியால் ஆன திருக்கண்களும் சுவாமியின் திருக்கரங்களில் சங்கு சக்கரங்களும் உள்ளன. இந்த விக்கிரகம் சுயம்புவாக உருவானது. ஸ்ரீ உத்பவ லக்ஷ்மி தாயார் சந்நிதியாக உள்ளது. பிரகாரத்தில் தனித்தனி சன்னதிகளில் ஸ்ரீ அனந்த பத்மநாப சுவாமி, ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். மிக நெடுங்காலமாகவே மைசூரில் இருந்தும் பெங்களூரில் இருந்தும் இக்கோவிலுக்கு பக்தர்கள் பாத யாத்திரையாக வரும் வழக்கம் பின்பற்றப்படுகிறது. சனிக்கிழமைகளில் ஆயிரக்கணக்கானோர் இங்கு குவிகின்றனர். நண்பர்களே, சகல சம்பத்துகளையும் ஐஸ்வர்யங்களையும் தீர்க்க ஆயுளையும் வழங்கும் கூர்ம அவதார பெருமாளுக்குரிய கோவில்களை கண்டு தரிசித்தீர்களா? உங்களது தரிசன அனுபவத்தை எங்களுடன் தவறாமல் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் மற்றொரு வித்தியாசமான ஆலயத்தை தரிசிக்கலாம். நமது சேனலிற்கு நீங்கள் ஆதரவளிப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டெம்பிள் லைஃப் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.